ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 7வது நாள் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 7வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல மொத்தம் 30 ஸ்லோகங்கள் இருக்கு. ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்னு பார்ப்போம். முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம், 3வது அத்தியாயம் கர்ம யோகம், 4வது அத்தியாயம் ஞான யோகம், 5வது அத்தியாயம் சந்நியாச யோகம். நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? அஷ்டாங்க யோகம்னு பார்த்தோம். இன்னைக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகம் 18 அத்தியாயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா யோக கலையை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது அப்படின்னு பாக்குறோம். முழுமையான அறிவு அப்படின்னு நம்ம பாக்குறோம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராஞ்சஸ்ய ஞானாஞ்சன शलाकये सशूर्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सगगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. भक्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृतभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुक्ष कृपाचिन्देभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरदुषे नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्दिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे विद्विशेष शून्यवादी आश्लाषदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा प्रभुजी. थैंक यू प्रभुजी. हरे कृष्णा. ஓகே. நேத்து வந்து நம்ம 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் பார்த்தோம். 47 ஸ்லோகங்கள் இருக்கு அதுல. இந்த அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறது அப்படின்னு பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் 8 அஷ்ட அங்க 8 விதமான நிலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. யம, நியம, ஆஹ் அதுக்கப்புறம் அமரக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். பிரத்யாகார, பிராணயாமா, தாரணா, அதுக்கப்புறம் தியானம், கடைசியில சமாதி அப்படின்னு. கிருஷ்ணர் இந்த அஷ்டாங்க யோகம் செய்வதற்கு மனதை ஒருமுகப்படுத்தணும், மனதை கட்டுக்கோப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அர்ஜுனன் சொல்றார், காற்றை கூட ஒரு குடுவையில் அடைத்து விட முடியும் போல இருக்கு, ஆனா மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக தோன்றுகிறது, சஞ்சலமான ஒன்று அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணன் சொல்றார், நீ சொல்றது கரெக்ட் தான் அர்ஜுனா, ஆனா நம்ம தகுந்த பயிற்சியின் மூலமாக பற்றற்று நம்மளுடைய கடமையை செய்யும் போது நாம் அந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த 8 நிலைகள்ல ட்ரை பண்றோம், ஆனா ஆனா அந்த சமாதி நிலையை அடைய முடியாத பட்சத்தில் அந்த தோல்வியுற்ற யோகியோட நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ணன் சொல்றாங்க, அவங்களுடைய அந்த பக்தியோட நிலைக்கு ஏற்றார் போல, அந்த யோகத்தோட நிலைக்கு ஏற்றார் போல, பக்தி அல்ல யோகத்தோட நிலைக்கு ஏற்றார் போல அவர்கள் அடுத்த பிறவியில் நல்லோர் குடும்பத்திலோ அல்லது செல்வந்தர்களோட குடும்பத்திலோ பிறக்கின்றார்கள். மிகவும் நீண்ட காலமாக யோகம் செய்து அவங்க அந்த இலக்கை அடைய முடியாத பட்சத்தில் அவங்க ஒரு உயர்ந்த ஆன்மீக குடும்பத்தில் பிறக்கின்றார்கள். அது மிகவும் அரிதான ஒன்று அப்படின்னு சொல்றார். இத்தனை யோக கலைகளை செய்த யோகிகளின் மத்தியில் உறுதியுடன் நிலையாக எப்பொழுதும் என் மீது நிலைத்த பக்தியோடு இருக்கக்கூடிய பக்தன் மிகவும்
சிறந்தவன் அப்படின்னு சொல்றார். சோ இந்த அஷ்டாங்க யோகத்தை காட்டிலும் பக்தி யோகம் தான் மிக உயர்ந்தது அப்படின்றத கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். சோ அந்த மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்த நமக்கு வந்து சொல்லுதுன்னு பார்க்கிறோம். அதுல இன்னைக்கு 7வதாக இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்த நம்ம பார்க்க போறோம். சோ இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை என்ன அப்படின்றத கிருஷ்ணர் சொல்லப் போறார் இன்னைக்கு. ஏன்னா இது ஞான, விஞ்ஞான யோகம். பரமாத்மாவை பற்றி பரமாத்மாவே நமக்கு சொல்லப் போகின்றார். பகவான் கிருஷ்ணருடைய அந்த ஆற்றலின் அறிவை நாம் பெறப் போகின்றோம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் எப்படி? அப்படி இருக்கும்போது அர்ஜுனன் திருப்பி கேள்வி கேட்கிறார். அந்த தேவதேவியர்களோட வழிபாடு எப்படி? நீங்க தான் எல்லாத்துக்குமே அ மூலம் அப்படின்னா, எதற்காக அந்த தேவதேவியர்களோட வழிபாடு அப்படின்றத இன்னைக்கு அர்ஜுனன் கேட்கிறார். என்னோட செஷன்ல போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः ஞான விஞ்ஞான யோகः. முதல் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण महाराज। ஹரே கிருஷ்ணா பிரபு. श्री भगवान वाच मयि याशक्त मनाः पार्थ योगं युञ्जन् मत् आश्रयः असंशयं समग्रं मां यदा ज्ञास्यसि तच्छृणु। हरे कृष्ण महाराज। ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ நேத்து இதுல கடைசியாக அவர் சொல்லி முடிச்ச ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, இத்தனை சிறந்த யோகிகளோட மத்தியில ப எவன் ஒருவன் நிலையான அ பக்தியோடு என்னில் நிலைத்து மன உறுதியோட இருக்கிறானோ, அந்த பக்தன் மிகவும் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி முடிச்சார். சோ அதோட கன்டினியூஷனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், "பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னைப் பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக" அப்படின்றார். சோ இங்க வந்து பகவான் மேல பற்றுதல் கொண்டு அவரை பற்றிய முழு உணர்வில் அந்த யோகத்தை பயில்வதன் மூலமாக அவரை பற்றியே நம்ம நினைத்து அந்த மாதிரி செயல்களை செய்வதன் மூலமாக எந்தவித சந்தேகமும் இல்லாம பகவானையே அடைவோம் அப்படின்றத வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ज्ञानं ते अहं सविज्ञानम् इदं नश्यां यशेषतः यज्ञात्वा नेह भूयो अन्यञ्च ज्ञात्वम् अवशिष्यते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். அதனாலதான் இதுக்கு வந்து ஞான விஞ்ஞான யோகம். பகவானை பற்றி அறிந்து கொள்வது திவ்யமானது, தெய்வீகமானது. அது விஞ்ஞானம். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. அவரை பற்றின முழுமையான இது வரும்போது நமக்கு வேற எதை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 3வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. मनुष्याणां सहस्रेषु कश्चित् यतति सिद्धये यतताम् अभि चित्तानं कश्चिन् मां वेत्ति तत्त्वतः। हरे இத कृष्ण நம்ம माता जी। இன்ட்ரோடக்ஷன்லயே நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த இன்ட்ரோடக்ஷன்லயே நம்ம பார்த்தோம். 1000 1000 மனிதர்களில் சஹஸ்ரேஷு 1000 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். யாராவது ஒருத்தர் தான் வந்து பக்குவம் அடையணும்னு நெனைப்பாங்க. அந்த மாதிரி முயற்சி செய்றவங்கள்ல பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை முழுமையாக அறிகின்றான். உண்மையாக உள்ளது உள்ளபடி பகவான பற்றி தெரிந்து கொள்றதுனால அவங்க வந்து மிகவும் அரிதானவர்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ கோடான கோடி மக்கள் இருக்காங்க. அதுல யாராவது ஒரு சிலர் மட்டும் தான் பக்குவம் அடைய முயற்சி செய்றாங்க. அதுலயும் ஒரு ஒரு சிலரால மட்டும் தான் பகவானை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத இங்க கிருஷ்ணர் நமக்கு சொல்றார். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. சோ மேபி நம்மளுடைய அந்த பூர்வ ஜென்ம கர்ம பலன் காரணமாக நம்ம வந்து பகவத்கீதை மூலமாக பகவானை அறிந்து கொள்ள முயற்சி செய்றோம் அப்ப. 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. மாதாஜி வரலையா? நேத்து வாசிச்சாங்களே அவங்க. வேற யாராவது கூட ட்ரை பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபு. हरे भूमिरापो எஸ் மாதாஜி. अनलो वायु कं मनो बुद्धिर्येव च अहङ्कार इतीयं मे भिन्ना प्रकृतिरष्टता। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. हरे कृष्णा। சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார் அவருக்கு 2 விதமான சக்திகள் இருக்கின்றது. ஒண்ணு வந்து அந்த அந்தரங்க சக்தி. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த புறசக்தி, ஜட சக்தி.
இரண்டுமே வந்து பகவானுடைய சக்தி தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது உயர்ந்த சக்தி. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தாழ்ந்த சக்தி. அதற்காக உயர்வு, தாழ்வு பகவான் கிட்ட இருந்து வந்த எல்லாமே திவ்யமானது. ஸோ இந்த ஜட உலகுல அ ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சக்திகளுக்கு ஜட சக்திகள்னு பார்க்கிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜட சக்திகள். பஞ்சபூதங்கள் பிளஸ் நம்ம பார்த்தோம் நம்மளுடைய உடல்ல வந்து 2 விதமான உடல் இருக்கு. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். அந்த சூக்ஷ்ம உடல், கண்ணுக்கு தெரியாத அந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மா. அந்த ஆத்மாவை கவர் பண்ணியிருக்கிறது தான் இந்த சூக்ஷ்ம உடல். ஆத்மாவை என்ன கவர் பண்ணியிருக்கு? மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நான் பகவானுடைய அ துகள் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையான அகங்காரம். ஆனா, நான் வந்து பார்த்தீங்கன்னா, அ நான் தான் அனுபவிப்பாளன், கட்டுப்பாட்டாளன் நினைக்கும்போது, அது பொய் அகங்காரமாக மாறிவிடுகிறது. ஸோ இந்த 8 அ சக்திகளுமே வந்து பார்த்தீங்கன்னா, பகவானுடைய ஜட சக்திகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி. அப்ரேயம் இத ஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகே யயேதம் தாரியதே ஜகத். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் இந்த ஜட சக்தி இருக்கு இல்லைங்களா? 8ம் சேர்ந்தது. இதற்கு அப்பால் ஒரு உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. ஆ இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது. இந்த பிரபஞ்சம், சந்திரன், சூரியன் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நெறைய கேலக்ஸி இருக்குன்னு சொல்றாங்க. இப்பதான் வந்து சயின்டிஸ்ட் ஒண்ணு ஒண்ணா ட்ரை பண்றாங்க. ஸோ இது மாரி கோடான கோடி அண்ட சராசரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பகவானுடைய அந்த உயர்ந்த சக்தி. ஸோ கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றார்? ஜடசக்தி, தாழ்ந்த சக்தி. அதுல 8 விதமான மூலக்கூறுகள் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம் பிளஸ் மனம், புத்தி, பொய்யகங்காரம். இதுவும் பகவானுடைய திரிந்த சக்தி தான். அது ஜடசக்தி. இதை காட்டிலும் இதையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு சக்தி இருக்கு. அது உயர்ந்த சக்தி அவருடையது. அது வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாவற்றையும் கொண்டது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அப்படின்னு பார்க்கிறோம். பகவானை எப்படி நம்ம புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் அந்த 3 ரூபங்களில் வந்து அவரு அவதாரம் பண்ணியிருக்கார். நமக்கு தெரிஞ்சது இந்த தசாவதாரம் தான். ஆனா இதெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, புருஷ அவதாரம், குண அவதாரம் அந்த மாதிரி 5 விதமான அவதாரங்கள் இருக்கு. ஸோ பகவானுடைய இந்த புருஷ அவதாரம் வந்து 3 அம்சங்கள்ல வந்து பகவான் தோன்றியிருக்கின்றார். முதலாவதாக மகத்தத்துவத்தில் மொத்தமான பௌதிக மூலப்பொருட்களை படைப்பவரான காரணதகசாயி விஷ்ணு. அவர தான் வந்து நம்ம வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் பகவான் கிட்ட இருந்து பிரிந்த அந்த சக்தி. மகாவிஷ்ணுவாக பகவான் வருகின்றார். அவர் தான் வந்து எல்லாவற்றித்தோட மூலமாக இருக்கின்றார். அவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து அ கர்ப்போதகசாயி விஷ்ணு. ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கு உள்ளும், புறமும் வந்து வியாபித்திருக்கின்றார் கர்ப்போதகசாயி விஷ்ணு. அ அவரிடத்திலிருந்து வந்தவர் தான் நம்மளுடைய பிரம்மதேவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மகாவிஷ்ணு, காரணதகசாயி விஷ்ணு. அவர்தான் இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் தோற்றுவிக்கின்றார். அவரிடத்திலிருந்து வந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு. இவருடைய அந்த தொப்புள் கொடியிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவர் வருகின்றார். பிரம்மதேவரின் மூலமாக மற்ற சிருஷ்டி எல்லாம் ஏற்படுத்தப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 3வதாக ஒவ்வொரு உயிருள்ள மற்றும் உயிரற்ற ஜடப் பொருட்கள் ஒவ்வொன்றிலும் பரமாத்மாவாக இருக்கக்கூடியவர் வந்து ஷிரோதகசாயி விஷ்ணு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முழுமுதற் கடவுளின் இந்த முழுமையான அம்சங்களை அறிபவன் இறைவனை சரியாக அறிந்தவன் ஆகின்றான். ஸ்ரீமத் பாகவதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, இந்த 3 புருஷ அவதாரமாக இருக்கின்றார். மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, அனந்த சேஷன் மேல படுத்த ரூபத்தில் அவரிடத்திலிருந்து தான் நம்மளுடைய பிரம்மதேவர். அவர் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் தோற்றுவிக்கப்படுகின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட ஷிரோதகசாயி விஷ்ணு. அவர் வந்து பரமாத்மாவாக ஒவ்வொரு உயிர்களோட அ அ உயிருள்ள, உயிரற்ற எல்லா இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, அசையாத எல்லாவற்றிலும் வந்து பகவான் இந்த 4 கை ரூபத்தில், நின்ற ரூபத்தில் வந்து வீற்றிருக்கின்றார். அவர் பரமாத்மா ரூபத்தில் பார்க்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் இந்த 3 ரூபத்துல வந்து பகவானை நாம் வழிபடுகின்றோம் அப்படின்னு பார்க்கலாம். 6வது, 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபத்தாரய அகம் கிருத்ஸ்னஸ்ய ஜகதः பிரபவ பிரளயஸ்ததா மத்த பரதரம் நான்யத்
கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோக்தம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆ பகவான பத்தின அந்த ஞானத்தை எடுத்துக்கொள்றதுனால தான் இந்த அத்தியாயம் விஞ்ஞான யோகம், ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. எந்த 2 இயற்கை? அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். தாழ்ந்த ஜட சக்தி, உயர்ந்த அந்த ஆன்மீக சக்தி. அந்த 2 சக்தியை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டாரு. இந்த உலகில் ஜடமாகவும், சேத்தனமாகவும், ஜடமாகவும், ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. பகவானே வந்து மூல முழுமுதற் கடவுள் அப்படின்றத வந்து இங்க சொல்றாரு அவர். ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து வியாபிச்சது வந்து மகாவிஷ்ணு. அவரிடத்திலிருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவரிடத்திலிருந்து நமக்கு பரமாத்மாவாக பகவான் சிரோதகசாயி விஷ்ணு. சோ இங்க பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்து எப்படி வந்து அந்த நூல்ல முத்துக்கள் இருக்கிறது மாதிரி, அவருடைய அந்த சுவாசத்துல இருந்து இத்தனை பிரபஞ்சங்கள் வருது. அது ஒண்ணொண்ணுத்துக்குள்ளயும் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்காரு. ஒவ்வொன்னுத்துலயும் வந்து பிரம்மா இருக்காங்க. அவங்க திருப்பி அங்க வந்து பிரபஞ்சத்தை ஃபுல்லா படைக்கிறாங்க. உயிர்கள் எல்லாத்தையும் படைக்கிறாங்க. உயிருள்ள, உயிரற்ற எல்லாத்தையும் அவங்க படைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ படைக்கப்பட்டவை எல்லாமே, என்னெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ அது எல்லாமே இந்த 2 சக்தி, பகவானுடைய அந்த 2 சக்தியை சார்ந்தது. உயர்ந்த ஆன்மீக சக்தி, தாழ்ந்த ஜட சக்தி. அது 2த்துக்குள்ளாரையே அடக்கம். இது எல்லாமே வந்து எங்க இருந்து வந்திருக்கு? பகவான் கிருஷ்ணரிடத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அவர் இத எப்படி அது அ அ எடுத்துச் செல்றார் அப்படின்னாக்கா, இந்த அ ஃபர்ஸ்ட் மகாவிஷ்ணுவாக, அடுத்து கர்ப்போதகசாயு விஷ்ணு, அடுத்து க்ஷிரோதகசாயி விஷ்ணு. "செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை." இத முதல்லயே சொல்லிட்டார். இத தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காது அப்படின்னுட்டார். அதனால தான் இது வந்து உயர்ந்த திவ்யமான, தெய்வீகமான ஞான யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஞானத்தை அறிவதன் மூலமாக உண்மை நிலையை கற்றுக்கொண்டு அவரிடத்தில் நாம் கனெக்ட் ஆவோம். அதனால இது ஞான விஞ்ஞான யோகம். சோ என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 8வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி. ரசோ அகம் அப்சு கௌந்தேய பிரபாசிம் சசி சூரியயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் நிருஷு. ரிஷி. ரிஷி. தேங்க் யூ மாதாஜி. குந்தி Thank மகனே, நானே நீரின் சுவை, சூரிய சந்திரர்களின் ஒளி, வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக ஓம் என்பதாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும், மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நான். So பகவான் தான் வந்து எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். தண்ணீல ஒரு சுவை கிடைக்கின்றது, அதுவும் பகவான் தான். சூரிய சந்திரர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒளி பகவான். இந்த வேத மந்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது ஓம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சோ எது ஆதியாக இருக்கின்றதோ, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் சொல்றார். இப்ப எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதுல இருக்கக்கூடிய மோஸ்ட் சிக்னிஃபிகன்ட் ஒண்ணு. அத வச்சு தான் நாம வந்து அத பயன்படுத்தி தான் அதோட இதையே சொல்லுவோம். குணத்தையே சொல்லுவோம். சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து அந்த வெளிச்சம் பிளஸ் அதோட அந்த வெப்பம். அது 2மே தான் மோஸ்ட் சிக்னிஃபிகன்ட். அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான். ஏன்னா அது படைக்கப்பட்டது பகவானிடத்திலிருந்து. ஆகாயத்துல இருக்கக்கூடிய அந்த சப்தம் பகவான். மனிதர்கள்ல இருக்கக்கூடிய அந்த திறமையாகவும் பகவானே இருக்கின்றார்ன்னு சொல்றார். அந்த இந்த அனாலஜி தண்ணீல இருக்கக்கூடிய சுவை, சூரிய சந்திரன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த வெளிச்சம், அதுக்கப்புறம் வேத மந்திரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒலி, ஓம். அதுக்கப்புறம் காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சப்தம் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமை வந்து அவர்கிட்ட இருந்து. பூமியில இருக்கக்கூடிய அந்த வாசனை, மனம். தீ அப்படின்னு எடுத்தோம்னா, அதுல வந்து வெப்பம்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் என்று சொல்கின்றார். உயிரினங்கள் வாழ்வதற்கு, எக்ஸிஸ்ட் பண்றதுக்கு என்னது? வாழ்க்கை. அந்த அவங்க இருக்கிறாங்க இல்லையா? அந்த எக்ஸிஸ்டன்ஸ் வந்து பகவான். சன்னியாசிகளோட மெயின் இது என்ன? தவம் இருப்பது. அந்த தவமாக பகவான் இருக்கின்றார். அனைத்து இருப்புகளின் அசல் விதை வந்து பார்த்தீங்கன்னா பகவான். எதையாவது நம்மளால மாற்றி அமைக்க முடியுமா? ஆனால் ஒரு இலை கூட பகவானுடைய விருப்பம் இல்லாமல் அ அ வந்து நகராது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லா இருப்புகளோட பீஜம் வந்து பார்த்தீங்கன்னா பகவான். புத்திசாலி கிட்ட இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு, ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமை, சக்தி வாய்ந்த மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த வலிமை. அ பலவான் எப்படி சொல்றோம்? ஏன்னா அவங்க வந்து போர் புரி ஐ மீன் அவங்களுடைய பலம் வந்து காட்டுறாங்க. அது வந்து பகவான் அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி தனக்கு எதிராப்புல இருக்கக்கூடியவனுக்கு வந்து சக்தி இல்ல, அதாவது தன்னை விட தாழ்ந்த ஒருத்தவங்க கிட்ட வந்து
அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க இல்லையா? அதுவும் வந்து பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத கொள்கைகளுக்கு முரணாக இல்லாம ஒரு இல்லறம் நடத்துகின்ற பட்சத்தில் அந்த இல்லற வாழ்க்கையும் வந்து பகவானுடையது அப்படின்னு நம்ம பார்ப்போம். 12, 13 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ये सैव सात्विका भावा राजसास् तामसाश्चये मुक्त एवेति तान् विद्धि नत्वहं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्भावैर् येऽपि सर्वम् इदं जगत् मोहितं नापि जानाति माम् एप्य परम् अव्ययम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சாங்க மாதாஜி. சோ சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம். நம்ம இந்த 3 குணங்களை பற்றி ரொம்ப விரிவாக கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயத்துல வந்து நம்ம பார்ப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் கிளிம்ஸ் தான் வந்து நம்ம பார்க்கணும். சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம். நம்ம ஏற்கனவே இத வந்து பார்த்தோம். வர்ணங்கள் 4 வர்ணங்கள். அந்த வர்ணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் அவங்க உங்களுடைய குணங்களுக்கு ஏற்றார் போல அப்படின்னு சொல்லியிருக்கார். சத்துவகுணம் எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய குணம். வேதங்களை கற்று தெளிவார்கள் அவங்க. மத்தவங்களுக்கும் அதே சொல்லணும்னு நினைப்பாங்க. சாந்தமாக, அமைதியாக இருப்பாங்க. அது வந்து சத்வகுணம். ரஜோகுணம் என்ன அப்படின்னாக்கா, தீவிரமான ஆசை இருக்கும் எப்போதும். அதாவது பேராசை. அதனால அவங்களுக்கு ஏக்கம். அத அத அச்சீவ் பண்றதுக்காக ஓடிக்கொண்டே இருப்பது. தமோகுணம் என்பது அந்த அறியாமை என்ற குணம். சோ இந்த இந்த 3 குணத்துல தான் நம்ம வந்து பீடிக்கப்பட்டிருக்கின்றோம். சோ அந்த 3 குணத்தையும் வந்து பகவான் தான் நமக்கு குடுத்திருக்காரு. இங்க பார்க்கிறோம். நம்ம மனிதர்கள் நம்ம எப்படி ஆட்டுவிக்கப்படுகின்றோம் இந்த முக்குணங்களின் மூலமாக. அந்த முக்குணங்களை படைத்தவரும் வந்து பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த குணங்களை அவர் படைத்தவராக இருந்தாலும், ஆனால் அவர் சுதந்திரமானவர். இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர் பகவான். பக்தனும் அவரை ஃபாலோ பண்ற பக்தனுமே அந்த சுத்த சத்துவ குணத்துக்கு போயிடுவாங்க. சோ இந்த 3 ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவர் அல்ல. மாறாக அந்த குணங்களை கட்டுப்படுத்துபவர் பகவான் அப்படின்னு நம்ம இத 2வது அத்தியாயத்திலேயே நம்ம பார்த்தோம். நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ்ல நம்ம பார்த்தோம். சோ சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் மூவகை குணங்களில் நாம் மங்கி இருப்பதனால் குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. அவரை பத்தின ஞானத்தை கொடுக்கறதுனால தான் இது விஞ்ஞான யோகம்னு நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம இந்த 3 குணத்துல இருக்கிறதுனால நம்மளால அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு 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 லேயர் வந்து நம்மள மறைச்சிட்டு இருக்கு பகவானுக்கும் நமக்கும் நடுவுல. அ ஆனா அவர் வந்து இது 3த்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால நம்மளால பகவான பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றது அவர் இங்க சொல்றார். 14வது ஸ்லோகம் மாதாஜி. யாராவது ஒருத்தர் படிங்க. அடுத்ததுல அடுத்த மாதாஜி படிக்கலாம். दैवी ऐहेषा गुणमयी मम माया दुरत्यया माम् एव ये प्रपद्यन्ते मायाम् एतां तरन्ति ते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ராஜேஷ் மாதாஜி அடுத்ததுல நீங்க படிங்க மாதாஜி. 2 பேருமே ஈஸ்வரியா இருக்கீங்க. சோ அடுத்ததுல நீங்க படிங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா, ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. நம்மள பகவான் தான் இந்த மாய சக்திய குடுத்திருக்கார். அவரை நம்மளால வந்து மீறி போக முடியுமா என்ன? சோ அவருக்கு எப்படி அவருடைய சக்தி இது. சோ அத வெல்லுவதற்கு வந்து மிகவும் அரிது. அதையும் அவரே சொல்றார். ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். பகவானிடத்தில் நாம் சரணடைவதன் மூலமாக இந்த முக்குணங்கள்ல இருந்து நாம் வெளியில வர முடியும் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். நிறைய இடத்துல கிருஷ்ணன் நமக்கு வந்து ப்ராமிஸ் பண்றாங்க இல்லையா? உயர்ந்த பக்தன் வந்து பாத்தீங்கன்னா, இந்த உடலை விடும்போது பகவான் வந்து மிகவும் திவ்யமானவர் அப்படின்ற ஞானத்தை அடைவதன் மூலமாக இந்த ஜட உலகை விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க இங்க வர்றது கிடையாது. எப்பவும் நித்தியமான என்னுடைய கோலோக விருந்தாவனத்துல இருக்காங்கன்னு கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்ப அடுத்தது என்ன சொல்றாருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ப்ராமிஸ் பகவானுடைய இந்த முக்குணங்களால் ஆன இந்த தெய்வீக சக்தி அடையறது வந்து மிகவும் கடினம்.
ஆனா அவர்கிட்ட சரணடைந்தோம் என்றால் நம்ம வந்து கண்டிப்பா இதை எளிதில் கடக்கலாம். பிறப்பு, இறப்பு என்கின்ற இந்த சம்சார சாகரம், இந்த கடலை வந்து கடப்பது வந்து மிகவும் கடினம். ஆனால் பகவானிடத்தில் சரணடைவதன் மூலமாக இதனை எளிதில் கடக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரணாகதி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த செகண்ட் இதுலயே வந்து நம்ம வந்து அந்த கதை நம்ம பார்க்கல. ஏன்னா அர்ஜுனன் வந்து பகவானிடத்தில் வந்து 7வது ஸ்லோகத்தில் சரணடைவதனால அந்த கதை நம்ம அப்ப பார்க்கல. அதுல வந்து பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம். கஜேந்திர மோட்சம் வந்து பாத்தீங்கன்னா, கஜேந்திரன் அப்படின்றவர் வந்து முற்பிறவில வந்து ஒரு அரசனாக இருக்கின்றார். அப்ப சிறந்த பக்தன். அப்ப அவர் வந்து பக்தி பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்ப அகத்திய முனிவர் வரும்போது பாத்தீங்கன்னா, அவர் சைகை மூலமாகவே வந்து அவங்க உட்காருங்க அப்படின்ற மாரி தலையில ஆட்டி ஆட்டி சொல்றாரு அவர். அத பார்த்த உடனே முனிவருக்கு மிகவும் கோவம் வந்துருச்சு. ஒரு ஒரு முனிய வந்து எப்படி வரவேற்கணும்ன்றது உனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்றார், அவருக்கு சாபத்த குடுத்துடுறார். நீ அடுத்த பிறவில வந்து யானையாக இருக்க கடவன்னு சொல்லி குடுத்துடுறார் சாபத்தை. இவர் வந்து ஒரு சிறந்த பக்தன். பூஜை பண்ணாம எந்த ஒரு இதுவுமே இது பண்ண மாட்டார். அரசன். அரசனும் கூட. அப்ப இந்த சாபத்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அ கேட்கிறாரு. "இதுக்கு என்ன விமோசனம்ன்னும்போது, உனக்கு பகவானே வந்து உனக்கு முக்தி குடுப்பார்" அப்படின்னு சொல்லி சொல்லி அதையும் சொல்லிடுறார். அடுத்த பிறவில கஜேந்திரன் யானையாக போயிடுறார். ஏன்னா தலைய தலைய ஆட்டுனதுனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு சாபம் கிடைக்கின்றது. கஜேந்திரன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அப்படியே அவரோட அந்த ஃபேமிலியோட வராரு. அந்த குட்டி யானைகள் இப்ப அவங்களுடைய அந்த அந்த குடும்ப பரிவாரத்தோட ஒரு ஒரு தாடகையில வந்து வராரு. அந்த வரும்போது என்ன பண்றாரு, அங்க ஒரு நீர் இத பார்க்குறாரு. அந்த தடாகத்த பார்க்குறாரு, குளம். அதுல இறங்குறாரு. இறங்கி அந்த தண்ணியெல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ற மாதிரி, நான் ரொம்ப வலிமை வாய்ந்தவன் அப்படின்ற ஒரு செருக்கு வேற இருக்கு. அப்ப வந்து அந்த குளத்த விட்டு வெளியில வரலாம் அப்படின்னு நெனச்சு, அந்த வெளியில வர சமயத்துல என்ன ஆகுது, யாரோ கால புடிச்சு இழுக்குறாங்க. "என்னடா இது? யாரு நம்மள போய் கால புடிச்சு இழுக்குறது? இருந்தாலும் இதெல்லாம் சாதாரண இது. நான் வந்து எவ்வளவு பெரிய பலசாலி" அப்படின்னு சொல்லிட்டு, அந்த யானை என்ன பண்ணுது, வெளியில வர ட்ரை பண்ணுது கஜேந்திரன். ஆனா வர முடியல. அப்புறம் தான் தெரியுது அது வந்து ஒரு முதலை. அந்த முதலை வந்து என்ன பண்ணுதுன்னாக்கா, முற்பிறவில அவர் வந்து ஒரு கந்தர்வர். அ தேவலோகத்த சேர்ந்த ஒரு கந்தர்வர். அப்ப ஒரு முனிவர் வந்து தண்ணிக்குள்ளார வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. எத்தனையோ வருடங்களாக தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இவரு சும்மா இருக்காம என்ன பண்றாரு, அவருடைய கால புடிச்சு இழுத்துடுறாரு. அந்த முனிவரோட கால புடிச்சு இழுத்துடுறார். அதோட பலனாக என்ன ஆகுது அப்டின்னாக்கா, முனிவரோட அந்த தவம் கலைந்து விட்டு அவர் சாபம் குடுத்துடுறார். "நீ இது இது ஒரு விளையாட்டா உனக்கு" அப்டின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், "நீ முதலையாக கடவ" அப்டின்னு சொல்லிட்டு அவருக்கு சாபம் குடுத்துட்டார். அந்த முதலை தான் கஜேந்திரனோட கால புடிச்சு இப்ப இழுத்துன்னு இருக்கு. அப்ப ஆ பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, கஜேந்திரன் வந்து ஃபர்ஸ்ட் நெனைக்குது. அவங்களோட ஃபேமிலியும் ஹெல்ப் பண்றேன்னு ட்ரை பண்ணி யாரும் இது பண்ண முடியல. அப்ப மொத்தத்துல கஜேந்திரன் ஃபர்ஸ்ட் தன் மேல இருக்க அந்த ஸ்ட்ரென்த் நெனச்சுச்சு முடியல. தன்னுடைய குடும்பம் நம்ம கூட ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நெனச்சது. குடும்பத்தாலயும் முடியல. எல்லாம் எவ்வளோ எத்தனையோ வருடங்களாக அந்த இதுலருந்து வெளில வர 2 பேருக்கும் வந்து போட்டி நடக்குது. முதலையும் கால விடுற மாரி தெரியல. யானையாலயும் வெளில வர முடியல. கடைசில என்ன ஆகுது, கஜேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உயிர் போகக்கூடிய தருணம். அது அவ்வளதான் முடிஞ்சிருச்சுன்னு நெனைக்கிற சமயத்துல, கஜேந்திரனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வருகின்றது. அதுல வந்து பகவானுக்கு பக்தி செலுத்திய ஒரு பக்தனாக இருக்கின்றார் கஜேந்திரன். உடனே என்ன பண்றாரு, ஆ அந்த ஞாபகம் வந்த உடனே என்ன பண்றாரு, "ஆதி மூலமே" அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கத்துறார் கஜேந்திரன். "ஆதி மூலமே" அப்படின்னு. அந்த அந்த க்ஷணம் உடனே என்ன ஆகுது, வைகுண்டத்துல கிருஷ்ணர் என்ன பண்றார், என்னுடைய பக்தன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு கருடன புடிச்சு இழுத்துட்டு வராராம். கருடன் வந்து பகவான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சு முடிக்கிற ஆளு. அந்த மாதிரி அவ்வளவு ஃபாஸ்ட்டா இருப்பாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா, கருடனை புடிச்சு இழுத்துட்டு வராராம். என்னோட பக்தன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு. கருடனுக்கு புரியல. எங்க கூப்பிடுறாரு இவரு அப்டின்னுட்டு. அவ்ளோ வேகமா வந்து பகவான் வந்தாராம். பகவான் பக்தவத்சலன். அதனால பக்தனுக்கு ஏதாவது ஒண்ணுனாக்கா முதல்ல நிப்பாரு இல்லையா? அவர் என்ன பண்றாரு, என்னுடைய பக்தன் அங்க கூப்பிட்டுட்டு இருக்கான். அதான் உயிர் போக போறது லாஸ்ட் மினிட் இல்லையா? அதனால பக்தன ரட்சிக்கணும், காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாரு, வேக வேகமா எடுத்துன்னு வேகமா வராரு மேல இருந்து. அவ்ளோ ஃபாஸ்ட்டா. அந்த யானைக்கு அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்த உடனே பகவான கூப்பிட்டுருச்சு ஆதி மூலமே. உயிர் போகப்போது. அப்ப கூட கஜேந்திரனுக்கு என்னுடைய பகவான் வருகின்றார். அவருக்கு நான் என்ன குடுக்குறதுன்னு சொல்லிட்டு, அந்த நீர்நிலையில தேடுதாம் என்ன இருக்கு அப்படின்ட்டு. அங்க ஒரு தாமரை இருக்கு. அந்த தாமரை எடுத்து பகவானுடைய பாதத்துல ஆ வந்து கஜேந்திரன் வந்து வைக்குது. வச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த இத பார்த்த உடனே முதல விடுற மாதிரி இல்ல. சக்கரம் வந்து என்ன ஆகுது, சக்கரத்தாழ்வார் என்ன பண்றாரு, அந்த முதலைய கொன்னுடுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சரணாகதி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். வேற எதுவுமே இல்ல. இவரு தான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டா வந்து நம்ம பகவானிடத்தில் மட்டுமே வந்து
நம்பிக்கையோட இருப்பது. நம்ம வந்து அங்கிருந்து தான் வந்தோம். சோ அத மறந்து நம்ம இந்த இந்த மாயையில சிக்கின்னு இருக்கோம் நம்மளுடைய முக்குணத்துல. ஆனா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயை. இதெல்லாம் வந்து உண்மை அல்ல. சோ அதெல்லாம் வந்து பகவானிடத்தில் கம்ப்ளீட்டா நம்ம சரணடையும்போது, இதையெல்லாம் எளிதில் கடந்து விடலாம். எப்படி வந்து ஒரு பெரிய கடல நம்மளால கடக்க முடியாது. நம்மளுடைய இந்த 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 ஜட இது வந்து அப்படித்தான். ஆனா, பகவானிடத்தில் பக்தி கொள்ளும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒரு கன்னுக்குட்டியோட அந்த பாத இருக்கு இல்லையா? அந்த இதுல எவ்வளவு தண்ணி நிக்கும். அவ்வளவுதான் இருக்கும் நமக்கு. அதுக்காக கடலே இல்ல அந்த இதே இல்லன்னு இல்ல. அத வந்து அவ்வளவு ஈஸியா நம்ம கடந்துற முடியும். அதுதான் பக்தனுக்கும், அபக்தனுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ சரணாகதி அடையும்போது பகவானிடத்தில் இந்த முக்குணங்கள வந்து கடந்து செல்ல முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரணாகதின்னு அவர் சொன்னதுனால அதோட கன்டினியூஷனா சொல்றார். யாரெல்லாம் பகவானிடத்தில் சரணடைவார்கள், யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் சொல்றார். வாசிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிங்க. அடுத்து ஈஸ்வரி மாதாஜி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 15வது ஸ்லோகம். நமாம் துஷ்கிருத்தினோ மூடா பிரபத்யந்தே நரதா மாயாயா பஹ்ருத ஞானா ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து பகவானிடத்தில் வந்து சரணடைவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். சற்றும் அறிவற்ற மூடர்கள், அறிவில்லாத மூடர்கள், மனிதரில் கடைநிலையோர். மனிதரில் கடைநிலையோர்னா இந்த தமோகுணத்தில் இருக்கவங்க. அதாவது மது, மாது, அதுக்கப்புறம் வந்து சூது அந்த மாதிரியான தவறான புலால் உண்ணுதல், அந்த மாதிரி தவறான விஷயங்கள். எதெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லலையோ அதையெல்லாம் ஃபாலோ பண்றவங்க. அந்த கடைநிலையோர், மனிதரில் கடைநிலையோர். மாயையால் அறிவு கவரப்பட்டவோர். யாரு? நான் தான் கடவுள் அப்படின்னு நினைச்சுக்கிறவங்க. கடவுளே இல்லைன்னு சொல்ற அசுரர்கள். அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. இந்த 4 பேரும் பகவானிடத்தில் சரணடைய மாட்டாங்க. யாரெல்லாம் நமக்கு பகவானிடத்தில் சரணடைய மாட்டாங்க? வந்து அறிவற்றவர்கள். ஓகே. அ துஷ்கிருத்தினா நாத்திகர்கள். அ அவங்க வந்து மாயையில அவங்க சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மூடர்கள், அதாவது இங்க பார்த்தீங்கன்னா, அந்த அந்த கழுதை வந்து பொதி சுமக்குது. கழுதைக்கு சாப்பாடு குடுக்குற மாதிரி அவர் என்ன பண்றாரு, அந்த அந்த கழுதைய இது வச்சுன்னு இருக்கவரு, ஒரு கொம்பு மாதிரி வச்சு அதுல ஏதாவது ஒண்ணு கட்டி வச்சுருவாரு. அப்ப அந்த கழுதை அந்த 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 இரையை பிடிக்கிறதுக்காக நான் ஓடுறேன்னு ஓடும். அந்த இரை முன்னாடி போயிட்டே இருக்கும். அப்படிதான் வந்து வேலை வாங்குறாங்க. நம்மளும் என்ன பண்றோம், நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் இல்லாம, அதீதமான பற்று கொண்டு, ஆ நம்மளுடைய அ என்ன என்ன சொல்றது, இந்த ஜட ரீதியான கம்ஃபோர்ட்காக வேலை, சம்பளம் அப்படின்னு நம்ம அது மாதிரி நம்ம போயிட்டே இருக்கோம். ஒரு புல்கட்டு கிடைக்கிறதுக்காக கழுதை வேக வேகமா நடக்குது. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், இந்த வேலை, அந்த வேலைன்ட்டு அந்த ஆன்மாவிற்கு உண்டான செயல்கள நம்ம செய்யறதே கிடையாது. அந்த கடமைய செய்யறதே கிடையாது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் அந்த மரணம் வரும்போது யாரும் நம்ம கூட இருக்க போறது கிடையாது. ஸோ அந்த மரணத்துக்கு நம்மள பிரிப்பேர் பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா இந்த கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பேய் குணம் உடையவர்கள். உதாரணம் ராவணன். உலகையே வெல்லணும்னு விரும்பினவன். நாத்திக குணம். ஆஷுயிரம் பாவம். நராதமா அப்படின்னாக்கா, அந்த கடைநிலையோர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா அந்த தமோ குணத்தில், மயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. குடிக்கிறது, தவறான வாழ்க்கை வாழ்றது, புலால் உண்றது, சூது, அடுத்தவன சீட்டிங் பண்றது, இந்த மாதிரியான. சோ இந்த 4 விதமான மக்கள். நாத்திகர்கள், அசுரகுணம் உடையவர்கள், அதுக்கப்புறம் வந்து மூடர்கள், மனித குலத்தில் தாழ்ந்தவர்கள். இவங்கெல்லாம் வந்து பகவானிடத்தில் சரணடைய மாட்டாங்க. அடுத்தவர் யாரெல்லாம் பகவானிடத்தில் சரணடையக்கூடியவர்கள் அப்படின்றத வந்து நமக்கு சொல்றாங்க. ஈஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிங்க மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. चतुर्विधा भजन्ते मां जनाः सुकृतिनो अर्जुन आर्तो जिज्ञासु अर्थार्थी ज्ञानी च பரதர்ஷப. தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். யார் 4 விதமானவங்க வந்து பகவானிடத்தில் சரணடைறாங்க அப்படின்னாக்கா, துயருற்றோர். அவங்க வந்து பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். துயருற்றோர் நம்ம வந்து சந்தோஷத்துல கூட கடவுளை மறந்துருவோம். ஆனா துக்கத்துல வந்து கிருஷ்ணா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு முன்னாடி போய் நிற்போம் இல்லையா? துயருற்றவர்கள், கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க. செல்வத்தை விரும்புவோர். ஓகே, நான் வந்து
எனக்கு இவ்வளோ இந்த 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 ப்ராஜெக்ட்ஸ் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா நான் உனக்கு இந்த இது குடுக்குறேன். பகவானே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அவர்கிட்டயே வந்து பேரம் பேச ஆரம்பிச்சுருவோம். இருந்தாலும் நம்ம பகவான் கிட்ட தான் போய் நிக்கிறோம். செல்வத்தை விரும்பக்கூடியவர்கள். கேள்வியுடையோர் கேள்வியுடையோர். கடவுள் இருக்காரா? இல்லையா? எப்படி அவர புரிஞ்சுக்கிறது? இது உண்மையா? இல்லையா? அப்ப புத்தகங்கள படிக்கிறது. ஓகே. இத நம்ம பிராக்டிகலா வாழ்ந்து பார்ப்போம். கேள்வி ஞானம் உடையவர்கள். பூரணத்தின் அறிவை தேடுவோர். யாரு? ஞானிகள், பக்தர்கள் எல்லாமே வந்து பகவானிடத்த சரணடைந்து அவரிடத்தில் வந்து அந்த உண்மையான இத வந்து தேடுறவங்க. சமாதி நம்ம பார்த்தோம் இல்லையா நேத்து அஷ்டாங்க இதுல. பகவானோட ஒன்றிணையக்கூடியது. சோ இந்த 4 விதமான மக்கள். கஷ்டப்படுறவங்க, பணம் வேணும், செல்வம் வேணும்னு நெனைக்கிறவங்க, அ இல்லன்னா வேற ஏதாவது செல்வம் செல்வம்னா அது வெறும் பணம் மட்டும் இல்லையா? பணம் மட்டும் கிடையாது இல்லையா? மற்ற செல்வங்களும் இருக்கு. அந்த மாரி அந்த இது வேணும்னு நெனைக்கிறவங்க, கேள்வி ஞானம் உடையவர்கள், பூரணத்தோட அறிவை தேடும். முழுமையான அந்த அறிவு எங்க அப்படின்னு தேடுறவங்க. இந்த 4 விதமான மக்கள் பகவானிடத்தில் சரணடையறாங்க. சோ இங்க பார்த்தீங்கன்னா, அந்த சரணடைறது அப்படின்றதோட எக்ஸாம்பிள். நம்ம இங்க பார்த்தோம் ஏற்கனவே கஜேந்திர மோக்ஷம் பார்த்தாச்சு. சோ கஜேந்திரனுக்கு வந்து வேற இதே இல்ல. டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. பகவானுடைய பக்தன். அதனால ஆதி மூலமேன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் அவ்ளோ கஷ்டத்திலயும் உயிரே போக போகுது. அப்ப கூட அந்த அந்த தாமரை எடுத்து பகவானுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றார். அப்ப பகவான் காப்பாற்றுவார் இல்லையா? அவர கண்டிப்பா. சோ அவருக்கு வந்து உடனே மோட்சம் கிடைக்கின்றது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது திரௌபதி வஸ்திராபரணம். சோ அங்க பாஞ்சாலி வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவு முடியும் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. கடைசியில அந்த துணி அந்த புடவையோட அந்த நுனிய கூட அவங்க பல்லுல அப்படியே கடிச்சிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா முடியல. முடியலன்னு உடனே அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்றது வந்த உடனே, "துவாரகாபுரி கிருஷ்ணா" அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அந்த கூப்பிட்ட அடுத்த நொடி பார்த்தீங்கன்னா, அங்க வந்து வஸ்திரம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இதுதான் யாருமே இல்ல. இவர் மட்டும் தான் அப்படின்னு கம்ப்ளீட்டா அவரை மட்டுமே நினைத்து அவரிடம் சரணடைறது. அதுதான் வந்து சரணாகதி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்து சுகதேவ கோஸ்வாமியோட ஜனனம். சுகதேவ கோஸ்வாமி வந்து முற்பிறவில வந்து அந்த கிளி நம்ம அ ராதாம்மா, கிருஷ்ணா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளும் எங்க வந்து அவங்க வந்து விளையாடுறதுக்கு, அந்த லீலை பண்றதுக்கு உண்டானத கண்டு பார்த்துட்டு சொல்ல வேண்டிய அந்த கிளி அவரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வந்து பகவான பத்தின அந்த இத சொல்லிட்டே இருக்கார். அது அந்த கிளி வந்து கேட்குது. கேட்ட உடனே பார்வதி அம்மா தூங்கிடுறாங்க. ஆனா சத்தம் மட்டும் கேட்குதேன்னு பார்த்தா அந்த கிளி. அதாவது இந்த உயர்ந்த ஞானம் வந்து சரியான மக்களுக்கு கொடுக்கப்படணும். மனிதர்களுக்கு தான் கொடுக்கப்படணும். அதுவும் உயர்ந்த மக்களுக்கு கொடுக்கப்படணும். கிளிக்கெல்லாம் அந்த மாரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கிளிய தொரத்திட்டு வராரு சிவபெருமான். கடைசில அந்த கிளி என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, இது வந்து நம்ம அந்த பாகவதத்துல இருக்கு. அத அப்படியே பார்க்கிறோம். சயின்டிஃபிக்கா அது நமக்கு நெறைய கொயரீஸ்லாம் வரும். அத நம்ம படிக்கும்போது தான் தெரியும். அப்ப இங்க வந்து பார்த்தீங்கன்னா, வியாசதேவர் இந்த ஞானத்தை எடுத்து சொல்வதற்கு, மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஒரு குழந்தை வேணும்னு அவர் நினைக்கிறார். அப்ப வியாசதேவருடைய மனைவி வந்து அப்படி கொட்டாவி விடுறாங்க. ஆன்னு. அப்ப அது அவங்க வயிற்றுக்குள்ள வந்து போயிடுச்சு அந்த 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 கிளி அப்படின்னு. அந்த கிளி தான் சுகபிரம்மம், சுகதேவ கோஸ்வாமியாக வயிற்றுல இருக்கார். 16 வருடங்களாக அந்த வயிற்ற விட்டு வெளியில வரவே இல்ல சுகதேவ கோஸ்வாமி. அப்ப வியாசதேவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இது குழந்தை வெளியிலே வரலையேன்ட்டு, அப்ப துவாரகாபுரி கிருஷ்ணர் கிட்ட வந்து அவங்க அ கேட்கறாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து சொல்றார், "சுகதேவ கோசாமி வெளியில வான்ட்டு." அப்ப அவர் சொல்லுவாரு, "இல்ல, இல்ல எனக்கு வெளியில இருக்கக்கூடிய இந்த இந்த பூலோகம் வந்து பார்த்தீங்கன்னா, துக்காலயம் அசாஸ்வதம்னு அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கார். அப்ப இத பார்க்க எனக்கு பயமா இருக்கு. மாயையால நான் வந்து தீண்டப்பட்டு விடுவேன். அதனால நான் வெளியில வரமாட்டேன்றாரு சுகதேவ கோஸ்வாமி. கிருஷ்ணர் சொல்றார், "நான் உனக்கு வாக்கு தரேன். நீ வந்து ஆ மாயாவால தீண்டப்பட மாட்டாய். வெளியில வா" அப்படின்னு சொல்றார். அப்ப சுகதேவ கோசாமி வந்து 16 வயது பாலகனாக வெளியில வரார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அவரு வந்து பகவான வந்து கம்ப்ளீட்டா நம்பி வந்து பார்த்தீங்கன்னா, அவரு அத அ அந்த 16 வயது பாலகனாக வரார் அப்படின்னு பார்க்கிறோம். அவர்தான் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜருக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். என்னது? பாகவதத்தை வந்து பரீட்சித் மகாராஜுக்கு குடுக்குறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இவர் வெளியில வராரு இல்லையா? சுகதேவ கோசாமி. வந்த உடனே என்ன பண்றாரு? எந்த மாயையிலும் நான் சிக்கிடக்கூடாது. அப்பா, அம்மா, குடும்பம் சிக்கிடக்கூடாதுன்னு என்ன பண்றார்? வேக வேகமா என்ன பண்றார்? காட்டுக்குள்ள போயிடுறார் சுகதேவ கோஸ்வாமி. வியாசதேவர் வந்து ஒரு தொண்டு கிழம் இல்லையா? வயசானவர் அவர். ஆனா இந்த ஞானத்த எடுத்து சொல்றதுக்கு தான் புத்திரன் வேணுன்ட்டு அவரு வந்து இந்த சுகதேவ கோசாமி வரார். அப்ப பின்னாடியே ஓடுறாரு. சுகதேவ கோசாமியோட பின்னாடியே ஓடுறார். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, ஆம் அவர புடிக்கவே முடியல. அப்ப அங்க போற வழியில அங்கேயும் ஒரு தடாகம் இருக்கு. அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா, தேவகன்னிகர்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஆடை இல்லாம இருக்காங்க. அப்ப இந்த 16 வயது சிறுவனும் போறார். அவர பார்க்கும்போது அவங்கலாம் ஒண்ணும் அவங்க வந்து பெருசா இது பண்ணல. ஏன்னா, அவரு வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மத்தில் மூழ்கி இருக்கின்றார். நான் ஒரு ஆத்மா, நீ ஒரு ஆத்மா. இதுல என்ன ஒரு ஜெண்டர் டிஃபரன்ஸ்?
நான் ஒரு ஆண், நீ ஒரு பெண்ணுன்றதெல்லாம் இல்ல. அந்த மாதிரியான ஞானம் வந்து அவருடைய கண்ல தெரியுது. அதனால அவங்க அத பெருசா எதிர்பார்க்கல. எதுவும் சேஞ்சஸ் இல்ல. ஆனா, பின்னாடியே துரத்திட்டு போன நம்மளுடைய வியாசதேவர பார்த்த உடனே, எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, வேக வேகமா அந்த ஆடைகள்லாம் எடுத்து சரி பண்றாங்க. அத பார்த்த உடனே வியாசதேவருக்கு வந்து மிகவும் ரொம்ப கவலையா இருக்கு. உடனே என்ன பண்றாரு, கவலைப்படுறாரு. அப்பதான் வந்து நாரத முனிவர் வருகின்றார். அவர்ட்ட கேட்கிறார். என்ன ஆச்சுன்னு. நானே இந்த வேதங்களை எல்லாம் தொகுத்திருக்கேன். இன்னுமா நான் பக்குவப்படல. என்ன பார்த்த உடனே அவங்க எல்லாம் இப்படி பண்ணாங்களே! அந்த என்னுடைய மகன பார்த்து அவங்களுக்கு அது தோணலையே ஏன்? அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னும் பக்குவப்படலையோ அப்படின்போது அப்ப சொல்றாரு. நீ வந்து வேதங்களை தொகுத்து வழங்கினாலும், அ பகவானை பற்றியும், பகவான பத்தின லீலையை பற்றியும் நீ எழுதும்போது தான் அது முழுமை பெறும் அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் அவர் வந்து பாகவதத்த எழுதுறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த பாகவதத்தை பார்த்தீங்கன்னா, சுகதேவ கோஸ்வாமி எல்லாருக்கும் எடுத்துச் சொல்கின்றார். அவருடைய மகன். காட்டுக்குள்ள போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் வந்து பாகவதம் வந்து எழுதுறார். ஆனா, அந்த பிள்ளைய வந்து திருப்பி கூட்டிட்டு வர முடியல அவரால. அப்போ காட்டுக்குள்ள போகக்கூடிய அந்த வேடுவர்கள் கிட்ட வந்து சொல்றார். நீங்க வந்து நான் ஒரு ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகத்த மட்டும் நீங்க பாடுங்க அப்டின்னுட்டு. அவங்க என்ன சொல்றாரு அப்டின்னாக்கா, ஆ அதாவது பகவான் கிருஷ்ணர பத்தின அந்த ஸ்லோகம். அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்டின்னாக்கா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னை கொல்ல வந்தவர்கள் கிட்டயே வந்து கருணையாக நடந்து கொண்டார். அவர் சொன்னது இங்க பூத்தனாவ. பூத்தனா வந்து பகவான கொல்றதுக்காக வரார். இருந்தாலுமே அவருக்கு தாய் அப்படின்ற ஸ்தானத்தை குடுத்து முக்தி குடுத்தவர். அப்படின்ட்டு கிருஷ்ணர பத்தின அந்த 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 இத வந்து பார்த்தீங்கன்னா, பசில் மாதிரி அவர் வந்து ஸ்லோகத்துல சொல்றார். வேடுவர்களும் அத பாடுறாங்க. அத கேட்ட உடனே சுகதேவ கோஸ்வாமி, "அப்படி யாராவது இருக்க முடியுமா? யார் அவர்?" அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்ன பண்றார், வேடுவர்கள் கிட்ட கேட்கிறார். அவர் சொல்றார், "இங்க வந்து ஒரு ஆசிரமம் இருக்கு. அதுல ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இந்த ஞானத்த குடுத்தார்." "யார் அவரு?" அப்படின்னு கேட்கிறாரு. "எங்களுக்கும் தெரியாது. நீங்க அவர்கிட்ட போய் கேட்கணும்னு" போது, அப்பொழுதுதான் ச வியாசதேவர் சுகதேவ கோஸ்வாமிக்கு வந்து பாகவதத்த பத்தின எல்லா ஞானத்தையும் கொடுக்கின்றார். அந்த ஞானத்தை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு கொடுக்கின்றார். பரீட்சித் மகாராஜர் வந்து 7 நாள்ல தான் இறக்கப் போகின்றோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இந்த 7 நாட்களில் நான் மனித பிறவி எடுத்திருக்கேன் இல்லையா? இதுல இருந்து முக்தி பெறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ப உணவு எதுவும் இல்லாம, தண்ணி இல்லாம, உறக்கம் இல்லாம, கம்ப்ளீட்டா அத வந்து அ இந்த இப்ப பகவான பத்தி கேட்கறது மட்டும் தான் முக்தி கொடுக்கும் அப்டின்னுட்டு, கம்ப்ளீட்டா சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்ட கதை. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, அ பாகவதம் அப்டின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து துருவ மகாராஜர் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சித்தி வந்து அவங்கள வந்து அ இந்த கதையெல்லாம் நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். 49 ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தேஷாஞானி நித்யயுக்த ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அதைர்யதம் அகம் சச்ச மம பிரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன். அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த 4 பேர் பகவானிடத்துல சரணடைறாங்க இல்லையா? யார் யாரு? கஷ்டத்துல இருக்கவங்க, செல்வத்தை வேண்டுபவர்கள், அதுக்கப்புறம் ஞானத்தை தேடுறவங்க, பூரணத்தில் லயித்திருக்கணும்னு நினைக்கிறவங்க. அந்த 4 பேர்ல யார் வந்து முழு ஞானத்தோட பகவான பற்றின அந்த ஞானத்தை எடுத்துக்கொண்டு, அவரே முழுமுதற் கடவுள் அப்படின்ற ஞானத்தை ஒப்புக்கொண்டு அவரிடத்தில் சரணடைந்து பக்தி தொண்டு செய்யக்கூடியவன், ஆ வந்து மிகவும் பிரியமானவன். நானும் அவனுக்கு எனக்கும் அவன் பிரியமானவன் அப்படின்றார் பகவான். 19வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பகுனாம் வாசிங்க. ஆ. பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. பற்பல ஹரே கிருஷ்ணா. பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். நமக்கு வந்து 84 பிறவுகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல 4,00,000 பிறவிகள் மட்டுமே நம்ம மனிதர்களாக பிறக்கின்றோம். சோ எல்லா பிறவிகளுக்கும் அப்புறமா உண்மையான அறிவு எடுத்துக்கொண்டு நாம் எல்லா காரணங்களுக்கும் பகவானே காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் காரணமாக பகவான் தான் அறிந்து கொண்டு அவரிடத்தில் சரணடைவன். ஆஹ் மகாத்மா அவன் வந்து மிகவும் அரிதானவன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 20, 21வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க.
ஹரே கிருஷ்ணா. कामैस्तैस्तैर्हृदयज्ञाना प्रपद्यन्ते न्यदेवता तं तं नियमम् आस्थाय प्रकृत्या नियता स्वया यो यो यां यां धनुं भक्तः श्रद्धयार्चितुम् इच्छति तस्य तस्याचलां श्रद्धां ताम् एव विदतां यकम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட ஆசைகளால் நான் அப்ப வந்து அர்ஜுனன் கேக்குறார், நீங்க தான் முழுமுதற் கடவுள்னா மற்ற தேவ தேவியர்கள் வழிபாடு ஏன் பண்றாங்கன்னு கேக்குறார். அதுக்கு வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார், ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள், இந்த ஜட ஆசைகளின் மூலமாக அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். அவங்க உங்களுடைய ஆஹ் அந்த 3 குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி தேவர்களை வழிபட்டு, ஏன்னா எல்லாமே இன்ஸ்டன்டா நமக்கு கிடைக்கும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த இதை வந்து வழிபாடு செய்கின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அதை சாங்ஷன் பண்ற அத்தாரிட்டியும் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கின்றது. அந்த நம்பிக்கையை பலப்படுத்துவதும் வந்து நானே அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 22, 23 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. सतया श्रद्धया युक्तस्तस्याराधनम् ईहते लपते च तत कामान् मयैव विहितान् हितान् अन्धवत् तु फलं तेषां तद्भवत् ह्यल्पमेतषां देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति माम् अपि. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய ஹரே கிருஷ்ண. நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை. ஏன்னா பகவான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்னு பார்த்தா, அப்ப இதெல்லாம் வந்து ஒரு போஸ்ட் கிரியேஷன். எப்படி ஒரு ஸ்கூல்னு எடுத்துட்டா அதுல வந்து ஒரு ஹெட்மிஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு போஸ்ட். சூரிய தேவன், சந்திர தேவன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற தேவர்களோட தலைவன், இதெல்லாம் வந்து ஒரு போஸ்ட். சோ அதை எல்லாத்துக்கும் வந்து அந்த சாங்ஷன் பண்ற அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா பகவான் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. ஆனால் அந்த பலன்கள் தற்காலிகமானது ஒன்று. அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். எந்த இதை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அந்தந்த உலகங்களுக்கு போவாங்க. மூதாதையர்கள் வழிபட்டானா அவங்களுடைய அந்த இடத்துக்கு போவாங்க. அப்ப நரகத்துக்கு போறவங்க வந்து பாத்தீங்கன்னா பாதாள லோகத்துக்கு அந்த தவறான செயல்கள், அந்த அந்த மாந்திரீகம் அந்த மாதிரி விஷயங்களை பண்றவங்க அதற்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அந்த தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்கள் இருக்கக்கூடிய உலகங்களுக்கு செல்வர் அப்படின்றத பாக்குறாரு. ஆனால் எனது பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள் வந்து எங்க போறாங்க அப்படின்னாக்கா, எனது உன்னத உலகை அடைகின்றனர். அவருடைய அந்த உன்னதமான உலகை அடைகின்றனர். பிரளயம் வரும்போது இந்த 14 லோகங்களும் மூழ்கிவிடும். ஆனால் இதற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ண லோகம், கோலோக விருந்தாவனம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமான ஒன்று. அங்க போயிட்டோம்னா நம்ம திருப்பி இங்க வரவே வேண்டியதில்லை. அத பகவானே சொல்லிட்டார். தூய பக்தன் இந்த ஜட உலகை விட்டு பிரியிற சமயத்துல என்னை நினைக்கும் போது என்னோட உலகத்துக்கு வந்துட்டான். அது நித்தியமான ஒன்று. அவர்கள் மீண்டும் இந்த உலகை வருவதே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கார் நமக்கு. 24வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अव्यक्तं व्यक्तिम् आपन्नं मन्यन्ते माम् अबुद्ध्यः परं भावम् अजानन्तो ममाव्ययम् अनुत्तमम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். சோ பகவானை பற்றி முழுமையாக அறியாதவர்கள் எப்படி அப்படின்னாக்கா, பகவான் உருவமற்றவர் அப்படின்றத வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவருக்கு வந்து உருவம் வந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து சிற்றறிவு. இதெல்லாம் வந்து ஆஹ் அறிவற்ற ஒன்று அப்படின்றத சொல்றாரு. சோ அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள்
அறியார் அப்படின்றத இங்க சொல்றார். 25, 26 மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. साहं प्रकाशकसर्वस्य योगमाया समावृतः मूढो अयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम् वेदाहं समतीतानि वर्तमानानि सार्जुन भविष्याणि स भूतानि मां तु वेद अहश्चन। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிய மாட்டார்கள். பகவானை பத்தி பகவானே சொல்றதுனாலதான் இது ஞான விஞ்ஞான யோகம். இந்த சிற்றறிவுடையவர்கள் மூடர்களுக்கு வந்து பகவானை பற்றி நான் அவங்களுக்கு வெளிப்படுத்தவே மாட்டேன்றார் அவர். சோ எனது அந்தரங்க சக்தியால் நான் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். தான் தோன்றித்தனமாக எதனா பேசிட்டே இருப்பாங்க. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடக்கக்கூடியவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். அவரே காலம் இல்லையா? நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத சொல்றார். நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய நம்முடைய அந்த பரமாத்மாவே நம்மளால புரிந்து கொள்ள முடியல. ஆனா பகவான் எல்லா ஆத்மாவை பற்றியும் தெரிந்தவர். அவர் விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா அப்படின்னு பாக்குறோம். 28வது ஸ்லோகம் பிரபு மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। येषां छन्दकतं भावं जनानां पुण्यकर्मणां तेत्पन्व मोहनिर्मुक्त भजन्ते मां तुलकृताः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். போன ஜென்மத்திலையும் இந்த ஜென்மத்திலையும் புண்ணிய செயல்கள்ல ஈடுபட்டு அவங்களுடைய பாவம்லாம் யாரால ஒழிந்திருக்கோ அந்த அவர்கள் மட்டும்தான் இந்த மயக்கத்துல இருந்து, அந்த இருமையில இருந்து, இருள்ல இருந்து வெளியில வந்து பகவானை பற்றி புரிந்து கொண்டு பூரணமாக அவருக்கு பக்தி தொண்டு செலுத்த முடியும். எல்லாராலையும் கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. साति भूताति दैवं मां साति जगतं च ये विदुः प्रयाणकाले अभिसमां वे विदुः युक्त सेतसः। हरे कृष्ण माताजी। லாஸ்ட் ஸ்லைடு வாசிச்சுங்க பிரபு. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगः नामः सप्तमोऽध्यायः। हरिः ओम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து எல்லாமே பகவான் தான் அப்படின்றத புரிந்து கொண்டு அவரை பற்றிய உணர்வோடு இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால நம்ம எதற்காக இப்ப வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சாண்டிங் எல்லாம் பண்ணி பிராக்டிஸ் பண்றோம் அப்படின்னாக்கா, நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ மரண தருவாயில் அதுதான் நமக்கு இருக்கும். சோ அப்ப பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது நம்மள வந்து விஷ்ணு தூதர்கள் அழைத்து செல்வார்கள். சோ கோலோக விருந்தாவனம் செல்லலாம். இல்லைன்னா திருப்பி இந்த பிறப்பு இறப்புன்னு இதுல சுழற்சியில மாட்டிக்கொண்டு நம்ம இங்கேயே உழன்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். சோ நம்ம மேல அதீதமான கருணை இருக்கிறதுனால பகவான் இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கின்றார். சோ இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே பகவான் கிருஷ்ணர், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை கடைசியா நம்ம வந்து விஷ்ணு பகவானுக்கு தான் வந்து சமர்ப்பணம் பண்றோம். சோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அப்படின்றத புரிந்து கொண்டு அவருக்கு வந்து பக்தி உணர்வோடு நாம் பக்தி சேவை செய்யும் போது பாத்தீங்கன்னா மரண நேரத்திலயும் நமக்கு பகவானுடைய ஞாபகம் வந்து நம்ம வந்து விஷ்ணு தூதர்கள் மூலமாக கோலோக விருந்தாவனம் செல்ல முடியும் அப்படின்றத நம்ம வந்து இங்க பாக்குறோம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णववृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी प्रभुजी ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. ஹரே हरे கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம். பிரபு இது எனக்கு ஒண்ணும் தெரியல, பிளாங்க் ஆயிடுச்சு ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா. எனக்கும் தெரியல மாதாஜி। அண்ணா பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி। எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्णा। कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா.
எவ்வளவு இருக்கு விஷ்ணு ஹோம்ஒர்க் உனக்கு? ஸ்கிரீன் என்ன பிரச்சனை இருக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா ராமா ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே व्रज प्रसीतं नवनीत चौरं गोपाङ्गनानां च दुःखूलच